ஒரு அழகிய காட்டில் ரீது மற்றும் கீது என்ற இரு தோழிகள் வாழ்ந்து வந்தார்கள். ரீது என்றவள் 3 முட்டைகளை இட்டனர். அந்த 3 முட்டைகளையும் எப்பொழுதும் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டே இருப்பாள். அதிலிருந்து தன் குஞ்சுகள் எப்பொழுது வெளியில் வரும் என்று மிகவும் ஆர்வத்தோடு இருப்பாள். கீது சொன்னாள், உன்னுடைய குஞ்சுகள் பத்திரமாக வெளியில் வந்துவிடுவார்கள். நாம் அவர்களுக்காக உணவை தேடி கொண்டு வந்து அவர்களுக்கு கொடுக்கலாம். அதற்காக நாம் நீண்ட நேரம் பயணம் செய்ய வேண்டும். வா, நாம் செல்லலாம் என்று. முட்டைகளை மரத்தில் வைத்துவிட்டு அவர்கள் இருவரும் உணவை தேடி சென்றார்கள். அச்சமயம் விறகு வெட்டுபவர் அங்கு வந்தார். மரத்தில் உள்ள முட்டைகளை அவர் கவனிக்காமல் மரக்கிளைகளை வெட்டினார். அதில் உள்ள முட்டைகள் கீழே விழுந்து உடைந்து விட்டனர். அவர் விறகுகளை எடுத்து கொண்டு சென்றார். நீண்ட நேரம் பயணம் செய்த பின்பு தன் உணவுகளை